எங்க ஊர் எப்படி இருக்கு தெரியுமா? ஃபேண்டாஸ்டிக் சீனரிஸ். நீ ரோடோட சுத்தி கல்ச்சர் கல்ச்சர் போட்டோ எடுக்கிறிய. கல்ச்சர்னா எங்க ஊர் தான். மலை அடிவாரத்துல ஒரு அழகான கிராமம். நினைக்கிறப்பெல்லாம் மழை பெய்யற மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான கிளைமேட். மலை இழைச்சி போகும் அந்த மேகாத்து மேல் மூச்சு வாங்கி போகும். மாசம் ஒரு வாட்டி நான் வடுகப்பட்டி போகாட்டி வலதுகை நீட்டி நான் மலையோட பேசாட்டி மேற்கு தொடர்ச்சி மலை இழைச்சி போகும் அந்த மேகாத்து மேல் மூச்சு வாங்கி போகும். ஒரே கேள்வி, ஒர்த்தா இல்லையா சார்? உயிரை கொடுக்கலாம் சார். நீங்க என் கூட இல்லாத ஒரு நிமிஷம் கிடையாது.